நிலம் மாசடைதல். அதாவது நீர் வந்து இதனால தான் மாசடையுதுன்னு நம்ம சொல்லிட்டோம். இப்போ வந்து நிலம் எதனால் மாசடையுது அப்படின்னு வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நிலம் வந்து ஒரு சின்ன விஷயம் இல்லை, நிறைய விஷயத்தினால வந்து பாதிப்படையுதுன்னே சொல்லலாம். மெயினாக இந்த நிலம் பாதிப்படையத்துலையும் பிளாஸ்டிக் வந்து முக்கிய பங்கு வகிக்குது. ஏன்னா பிளாஸ்டிக் குப்பைகளை ஃபஸ்ட்டு நம்ம நிலத்தில் தான் போடுறோம், நிலத்தில் தான் கொட்டுறோம். அப்போது வந்து அந்த இடத்துல வந்து நிலத்தில் வந்து அந்த பிளாஸ்டிக் குப்பைகள் அதுபோல் குப்பைகள் எல்லாம் சேரத்துனால கண்டிப்பாக அந்த இடம் வந்து மாசுபடும். நம்ம கெமிக்கல் நிறைந்த பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். பிளாஸ்டிக் பாட்டில் வந்து கெமிக்கல் கலக்கலனா அது வந்து ஒரு நார்மல் கண்டென்ட்டாகவே மாறாது. அதனால் கெமிக்கல் கண்டென்ட் கலக்கிறதுனால கண்டிப்பாக அது வந்து ஒரு கெமிக்கல் பார்ட்டு தான். அது வந்து மண்ணில் கலக்கும்போது என்ன ஆகும், அதாவது நார்மலாக நம்ம பிளாஸ்டிக் வந்து மண்ணிலேருந்து தான் எடுக்கிறோம், அது ஓகே. பட் இருந்தாலும் அந்த பிளாஸ்டிக் வந்து உருவாக்குறதுக்காக கெமிக்கல் கண்டென்ட் வந்து நிறைய ஆட் பண்ணனால அந்த இடத்துல வந்து நம்ம மண் வந்து அந்த இடத்துல மாசடைகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டின்கள், அதாவது நம்ம இரும்பு டின்கள் எல்லாம் சொல்லுவோம்ல, இரும்பு டின்கள்லாம் துருப்பிச்சா அது ஓகே தான். ஆனால் அந்த இரும்பு டின்லேயே சில டின்களில் வந்து நம்ம கெமிக்கல்ஸும் ஊற்றி வச்சுருக்கலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுபோல் இடத்துல வந்து அந்த கெமிக்கல்ஸால் அதுபோல் சில ப்ராப்ளம்ஸ் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த நிலம் வந்து அதிகமாக பாதிப்படைறதுக்கு, ஒரு புல் பூண்டு கூட முளைக்காத அளவுக்கு வந்து மாறத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் அணுகுண்டு வீச்சு அது போல் நம்ம சொல்லலாம். பழைய காலத்தில் வந்து அணுகுண்டு வந்து அதிகமாக வீசியிருந்தாங்க. அந்த இடத்துல வந்து அணுகுண்டு போடுறதுனால அந்த இடத்துல ஒரு சின்ன புல் பூண்டு கூட முளைக்காமல் போகுது. அப்போது நம்ம பண்ணுற சின்ன சின்ன மண்ணிலேருந்து எடுக்கிற ஒரு பொருளை நம்ம உருவாக்கி புது பொருளாக மாற்றும் போது திரும்பி அந்த மண்ணுக்கே ஒரு பாதிப்பு வந்து அந்த இடத்துல வந்து ஏற்படுது. அதனால் நம்ம என்ன பொருள் தயாரித்தாலும் நம்ம இயற்கைக்கு வந்து எதுவும் பாதிப்படையாத அளவுக்கு தான் நம்ம தயாரிக்கணும். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் புரிஞ்சிக்கலனா கண்டிப்பாக உங்களால் வந்து எந்த விஷயத்தையும் புரிஞ்சிக்க முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட முடிச்சுக்கலாம். பை பை, see you guys.